ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் எஜுகேஷன் போன வீடியோ போட்டிருக்கேன். அதோட கண்டினியூ வீடியோ தான். அங்கே நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட போயிருந்தோம். அங்கே ஐஸ் போல் ட்ரை பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு நிறைய ஐஸை எடுத்து க்ரஷ் பண்ணிவிட்டு அதை அப்புறம் டம்ளரில் வச்சு மோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 4 சீராக பேக் பண்ணி கொடுத்தாங்க அந்த அண்ணன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.